இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஆடி 18க்கு வச்சவங்க. ஆடி பெருக்குக்கு ஆடி பட்டம் புடலங்காய் பிஞ்சு விட்டுருக்குறாங்க பாருங்கள். இதுதான் வாராங்க, பூ பூத்து பிஞ்சு நிறைய பூ பூத்து பிடிச்சிருக்குறாங்க புடலங்காய். எங்கள் வீட்டு வேப்ப மரத்தில் ஏறி போகிறாங்க. வேப்ப மரமும் அரளிப்பூ இருக்கிறதுல ஏறி போயிட்டுருக்குறாங்க மேலே. இங்கே பார்த்திங்கன்னா கீழேருந்து போகிறாங்க. இங்கேயே பார்த்திங்கன்னா அதனால் தர்பூசணி சாப்பிட்டு போட்டது அவங்களும் வராங்க. மேலே அப்படியே படந்து வராங்க. வரட்டுன்னு விட்டுருக்குறேன். ஆடி பட்டம் காய்க்க ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பூ பூத்துருக்குறாங்க. காயும் வர மாதிரி இருக்குது. பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.